ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு வந்திருக்குன்னா, இந்த கம்பெனி மூடி பல வருஷம் ஆகுது. இதில் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்து இப்போ அது பேர் ஆத்மாவாக சுற்றுதாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வாசுபுராக அனுப்பிச்சி விடுங்க தம்பி. அதை காட்டுங்க தம்பி, காட்டுங்க. இது மூடி 10 வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பாருங்க, இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு வாசுபுராக அனுப்பிச்சி விடுங்க. ஹலோ, யாராவது இருக்கீங்களா?